ஸோ இப்போ வாட் இஸ் அப் எவ்ரிவன் வெல்கம் பேக் டு இன்ஃபர்மேஷன் ஓவர் டிரைவ். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் இருக்கோம். தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். சரி வை நாட் அதோட vlogsலாம் போடலான்னு வந்து மைண்டில் ஆசை வந்துச்சு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டேட் 19 செப்டம்பர் 2022 அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் வீடு கட்டுற ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ வீடோட பேஸ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. ஸோ வை நாட் இதை வந்து vlog-ஆ போடலாம் அப்படின்னு நினச்சேன். ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ட் ஆகி ஃபுல்லாக முடிகிற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் vlogsம் போடலாம். ஸோ என்னென்ன ப்ராசஸ்லாம் நடக்குது, என்னென்ன ப்ராசஸ் எப்படி எப்படிலாம் நடக்குது, அது ஏன் பண்ணுறாங்க, அது பண்ணுறதுக்கான ரீசன் என்ன, அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா vlogs இதுக்கு மேலே நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பேஸ்மெண்ட் போட்டு அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெல்ட் கான்க்ரீட் போட்டிருக்காங்க. ஸோ பெல்ட் கான்க்ரீட் பண்ண ப்ராசஸ் அண்ட் மீதி ப்ராசஸ்லாம் என்னென்ன, அது ஏன் பண்ணாங்க, அது எப்படி பண்ணாங்கன்றது வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள் அண்ட் வந்து உங்களுக்கு எல்லா இன்ஃபர்மேஷனும் தெரிஞ்சிடும். ஸோ லெட்ஸ் கோ. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டேட் 19 செப்டம்பர் 2022 நான் முன்னே சொன்னேன். ஸோ இப்போ வந்து இந்த ப்ராசஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னையிலேருந்து ஒரு நாள்லே பண்ணல. இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 2 நாள் ப்ராசஸ். ஸோ 17 செப்டம்பர் 2022 அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராசஸ் பண்ணாங்க அண்ட் 18 செப்டம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ப்ராசஸ் பண்ணாங்க. ஸோ அது என்னென்ன ப்ராசஸ் என்னென்னு போய் பாஸ்ட்டில் பார்த்துட்டாங்க. அதுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வேலையை பார்த்துட்டு இருக்கேன். ஸோ லெட்ஸ் கோ. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கம்பி கட்டுற ப்ராசஸ். பெல்ட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா உள்ள கம்பி ஒரு ஃபுல்லாக மெம்பர் மாதிரி போடணும். ஸோ அந்த பெல்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் தான் பார்த்து பண்ணிட்டு இருக்காங்க. இது பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரிங்ஸ். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரிங். ஸோ இந்த ரிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் எதில் அட்டாச் பண்ணுவாங்க, இந்த மாதிரி கம்பியில் அட்டாச் பண்ணி அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்காவாக மெம்பர் மாதிரி ஒரு பெல்ட் மாதிரி ஆக்கிடுவாங்க இந்த மாதிரி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தனி டிஃப்ரெண்ட் செக்ஷன்ஸாக இருக்கும். ஸோ தனித்தனி டிஃப்ரெண்ட் செக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா ஜாயின் பண்ணி கட்டி கம்பியில் போட்டு கட்டி ஒரே ஒரு யூனிட்டாக இந்த மாதிரி ஆக்கிடுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே யூனிஃபார்மாக எல்லா இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ லோடு அது மேலே வந்தாலும் அது வந்து தாங்கக்கூடியதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த பெல்ட் நம்ம வந்து போடுவோம். ஸோ இப்போ இந்த பெல்ட் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் நடுவில் கிராஸ் செக்ஷன்ஸாக இருக்கட்டும், சைடில் பவுண்டரிஸாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் பெல்ட் மாதிரி ப்ராப்பராக ஸ்ட்ரக்சர் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே கான்க்ரீட் போடுவாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா 17 செப்டம்பர் நடந்த ஒரு விஷயம். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் 6 o'clock வரைக்கும் ஆயிடுச்சு இந்த பெல்ட் மெம்பர்ஸ் தான் போட்டு முடிக்கிறதுக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நெக்ஸ்ட் டே, தட் இஸ் 18 செப்டம்பர் 2022. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நேற்று கட்டின கம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கான்க்ரீட் போட்டு அது வந்து பார்த்தீங்கன்னா பெல்ட் ரெடி பண்ண போகிறாங்க. ஸோ இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா சிமெண்ட்டு, ஜல்லி, எம்சாண்ட் இதெல்லாம் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா கான்க்ரீட்டை ஃபஸ்ட் ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அதை ஊற்றுவாங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொபோர்ஷன்ஸ் இருக்குது. தட் மீன்ஸ் ஒரு மூட்டை சிமெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 பாட்டில் மணல் போட்டு, தட் மீன்ஸ் 5 மூட்டை சிமெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50 பாட்டில் மணல் போட்டிருக்காங்க ஆர் எம்சாண்ட் போட்டிருக்காங்க. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜல்லி கொஞ்சம் ஆட் பண்ணி அது வந்து கரெக்டான ப்ரொபோர்ஷன்ஸில் போட்டு இந்த மாதிரி கரெக்டாக ஊற்றி அதை வந்து பார்த்தீங்கன்னா பெல்ட்டை ரெடி பண்ணுவாங்க. அண்ட் கரண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தட்டி இது பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் உள்ளே போய் பர்ஃபெக்டாக உட்காந்து எந்த வெயிட்டையும் தாங்கக்கூடிய அளவுக்கு ஸ்ட்ராங்காக வந்து பார்த்தீங்கன்னா அதை தட்டுவாங்க. அண்ட் இப்படியே பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் பெல்ட்டு ரெடி பண்ணுவாங்க. ஸோ இப்போ இது வரைக்கும் பார்த்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாங்கன்னா கான்க்ரீட் ஊற்றி ஃபுல்லாக பெல்ட் ரெடி பண்ணி முடிச்சுட்டாங்க. அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேஸ் போடுறது. ஸோ இதுக்காக வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஏற்கனவே 1.5 inch ஜல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் போட்டு நல்லா தட்டிடுவாங்க. தட்டி அது வந்து பார்த்தீங்கன்னா ஹார்டாக எதுவுமே லோடு வச்சாலும் கீழே இறங்காத மாதிரி ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எம்சாண்டு அண்ட் சிமெண்ட்டோட கலவையை கலக்கி அது வந்து பார்த்தீங்கன்னா பவுடர் ஃபார்மில் அப்படி கொட்டுவாங்க. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தண்ணி ஊற்றி அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்டையில் வச்சு நல்லா நங்கு தட்டுவாங்க. ஸோ அதில் வந்து என்ன ஆகுனா அது ஃபுல்லாக பேக் ஆகி பக்காவாக செட்டில் ஆகிடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா அது மாதிரி தண்ணி ஊற்றுவாங்க. ஸோ தட் என்ன ஆகும், அந்த சிமெண்ட் அண்ட் எம்சானோட மிக்சர் வந்து பார்த்திங்கன்னா தண்ணிக்குள்ளே சீப்பின் ஆகி ஒரு ஃபெவிகால் மாதிரி எல்லாத்தையும் கெட்டியாக பிடிச்சிக்கும். ஸோ தட்
நம்ம ஃப்ளோருக்கு வந்து எதுவுமே ஆகவும் ஆகாது அண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ளோர் ஸ்ட்ராங்காக அதே இடத்துல இன்டாக்டாக இருக்கும். அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணுவாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே வந்து பார்த்தீங்கன்னா 19 செப்டம்பர். ஸோ நேற்று வந்து பார்த்துருப்பீங்க வீடியோவில் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கான்க்ரீட் பெல்ட் போட்டு முடிச்சிட்டாங்க அண்ட் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கலவை சிமெண்ட் அதெல்லாம் போட்டு பக்காவாக தட்டி விட்டு போயிட்டாங்க. ஸோ இன்றைக்கி நெக்ஸ்ட் டேனால வந்து நம்மளுக்கு வேலை என்னென்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கான்க்ரீட் போட்டதுக்கு தண்ணி ஊற்றுரும். ஸ்டார்டிங் ஃப்ரம் எல்லாமே ஃபுல் A to Z எல்லா மூலிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றுரும். ஸோ தண்ணி ஊற்றி வந்து பார்த்தீங்கன்னா 4-5 நாள் மினிமம் 4-5 நாளாவது தண்ணி ஊற்றி பக்காவாக செட் அவருக்காக விடணும். காலையில் மட்டும் இல்லை, காலையில் சாயங்காலம் 2 டைம்ல வந்து பார்த்திங்கன்னா தண்ணி விடணும். ஸோ அந்த ப்ராசஸ் தான் இப்போ நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். ஸோ இப்போ வந்து பார்த்தா குடத்தை தண்ணி ஊற்றிட்டு தான் இருக்கும், ஹாஃப் வே டன். ஸோ உங்களுக்கு இன்னமும் போர் பண்ணால் என்ன பண்ணலாம்னு நினைக்கிறேன்னா ஃபுல்லாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டலாம் அண்ட் இந்த வீடியோ க்ளோஸ் பண்ணலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீதி எல்லாத்தையும் ஊற்றி முடிச்சுட்டு தென் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மொத்த சர்ஃபேஸ் ஏரியாவுக்கு தண்ணி ஊற்றி முடிச்சிட்டோம். பட் இதனால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கான்க்ரீட் சைடில் போட்டிருக்க பெல்ட்டுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா திரும்பி ரவுண்ட் 2 தண்ணி விடலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போவே லைட்டாக டயர்டாக இருக்குது, பட் இருந்தாலும் டெய்லி பண்ணி தான் ஆகணும். காலையில் சாயங்காலம் 2 டைம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பெல்ட்டுக்கு ஃபுல்லாக தண்ணி விட்டுட்டே இருக்கணும், அட்லீஸ்ட் ஒரு 3 to 4 டேஸ்க்கு. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக செட் ஆகும். ஸோ ரவுண்ட் 2 தண்ணி ஊற்றுவோம் அண்ட் அதுக்கப்புறம் இந்த வீடியோ க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா 2 ரவுண்ட் ஆஃப் தண்ணி ஊற்றி முடிச்சிட்டேன். ஸோ பேஸ் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஷிஃப்ட்டிங்கும் மொத்தமாக தண்ணி ஊற்றி முடிச்சாச்சு. ஸோ இப்போ அகைன் வந்து பார்த்திங்கன்னா சாயங்காலம் இன்னொரு வாட்டி வந்து ஃபுல்லாக தண்ணி இதே மாதிரி இன்னொரு வாட்டி ஊற்றணும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5-6 டேஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்கும், பட் என்ன பண்ணுறது, பண்ணி தான் ஆகணும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த vlogல நீங்கள் என்ன பார்த்திங்கன்னா ஸோ நம்ம வந்து ஃபார்ம் ஹவுஸ் கட்ட ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா கீழே பெல்ட் அண்ட் வந்து அது மட்டும் தான் பண்ணியிருக்கோம், பேஸ் போட்டு பெல்ட் போட்டிருக்கோம். ஸோ that's all for this video guys. ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்த்தோம்னா ஸோ நம்ம ஃபார்மில் வந்து வீடு கட்டுறதுக்கான வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த சீரிஸ் பேர் வந்து பார்த்திங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் vlogனு வந்து பேர் வைக்கலான்னு இருக்கிறேன். ஸோ இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் vlog சீரிஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபார்ம் ஹவுஸ் வந்து இந்த பொசிஷன்லேருந்து ஃபுல்லாக கட்டுறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஸோ பேஸ்மெண்ட்லேருந்து மேலே டாப் வரைக்கும் ரெடியாக எல்லா ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன டிசைன்ஸ் சின்ன சின்ன இது எதில் கட்ட போகிறோம் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சீரிஸில் பார்ப்பீங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெல்ட் கான்க்ரீட் போட்டு அதை வந்து ஃபுல்லாக கியூர் பண்ணுற ப்ராசஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்க. ஸோ நெக்ஸ்ட் vlogல வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஸ்டோரியை பார்க்கலாம். ஸோ until then this is Gokul and signing off. Goodbye.